சார்ப் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் ஜெனரேட்டிங் சாஃப்ட்வேரை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ரிலீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஓல்டர் வெர்ஷன் இருக்கும். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். சிப் ஃபைலாக டவுன்லோட் ஆகும். சிப் ஃபைலை அன்சிப் பண்ணிடுங்க. அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் ஃபைல் ஒன்று இருக்கும், லேப் சார்ப்னு. அதை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்கம் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த டோன்ட் ஷோ அகேன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஓகே கிளிக் பண்ணிடுங்க. திரும்ப அது வந்து ஷோ ஆகாது. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இதுவும் இருக்கும், சவுண்டும் ஜெனரேட் ஆகும். நீங்கள் இந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஜெனரேட் ஆன சவுண்ட் வந்து ப்ளே ஆகும். ஸ்டாப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆகும். ரேண்டமைசேஷன் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ரேண்டம் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ரேண்டமான சவுண்டு வந்து அதுவே ஜெனரேட் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் சவுண்ட் ஜெனரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து எஃபெக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் ஆப்ஷன் இருக்குது, அதை வச்சு நீங்கள் எஃபெக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆட் எஃபெக்ட்ஸை கிளிக் பண்ணி எக்கோ, ரீவர்ப், கோரஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சவுண்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க, அதை வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா ஃபைலை செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் ஆஸ் ஏ வேவ்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஆடியோ ஃபைலை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஃப்ரீ சாஃப்ட்வேர் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வர இந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற இந்த வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.